Hi and hello friends, Nanda Sanjay. இதுதான் உங்களின் NCERT Class 10th and 11th in Tamil channel. So இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கனா NCERT Class 10 Science Chapter 6 அதாவது Biology Chapter 1 Life Processes உடைய Part 2.3 தான் பார்க்க போறோம். So இந்த வீடியோ வந்து உங்களால முடிஞ்சதுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் உங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து இது போல பல வேல்யூபிளான வீடியோஸ் எல்லாம் தமிழ்லயே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இது போல பல வீடியோ வரணும்னு நினைச்சீங்கன்னா வந்து மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை மெயினா கிளிக் பண்ணிருங்க. ஏன்னா அப்பதான் வந்து நான் போடுற எல்லா அப்லோட்ஸும் வந்து அதாவது எஜுகேஷனல் வீடியோஸ்லாம் வந்து உங்களுடைய போனுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சோ இந்த பார்ட் 2.3ல அதாவது நியூட்ரிஷன் பார்ட் 3ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா வந்து ஸ்டொமேட்டா பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஸ்டொமேட்டானா என்ன, அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும். சோ இந்த போல ஸ்டொமேட்டாவை பத்தி நீங்க கிளாஸ் 10th தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லாத்தையுமே வந்து நான் சொல்ல போறேன். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டொமேட்டானா என்னன்னு பார்க்கலாம். சோ ஸ்டொமேட்டானா என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு கிரீன் லீஃப் எடுத்துக்கலாமே. சோ இந்த கிரீன் லீஃப்ல வந்து நீங்க டாப்பே பாட்டத்தையே வந்து மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்கும் போது நீங்க எபிடெர்மிஸ் அப்படிங்கிற ஒரு லேயரை வந்து உங்களால நோட் பண்ண முடியும். சோ இந்த மாதிரி டாப் ஆஃப் தி லீஃப்ல உள்ள எபிடெர்மிஸ் லேயரை நம்ம அப்பர் எபிடெர்மிஸ்னு, பாட்டம் ஆஃப் தி லீஃப்ல உள்ள இந்த எபிடெர்மிஸ் லேயரை பாட்டம் அதாவது வந்து லோவர் எபிடெர்மிஸ்னு சொல்லுவோம். சோ இந்த எபிடெர்மிஸ் லேயரை வந்து நீங்க நல்லா உத்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குட்டி குட்டி ஹோல்ஸ் தெரியும், அதாவது டைனி போர்ஸ் தெரியும். சோ இததான் வந்து நம்ம ஸ்டொமேட்டான்னு சொல்லுவோம். ஓகே, இந்த ஸ்டொமேட்டா வந்து பிளான்ஸ் இல்லைன்னா ட்ரீஸ்ல வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கும் கேட்டீங்கன்னா வந்து ஸ்டெம், ரூட், லீவ்ஸ் அது போல வந்து அந்த ட்ரீஸ் ஃபுல்லா பல இடத்துல இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஸ்டொமேட்டோடைய ஸ்ட்ரக்சருக்கு வரலாம். நீங்க வந்து இந்த ஸ்டொமேட்டோட ஸ்ட்ரக்சரை எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அதுல நீங்க மெயினா ரெண்டு விஷயத்த நோட் பண்ண வேண்டியது இருக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒன்னு காட் செல்லு, அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னன்னா ஸ்டொமேட்டல் போர். சோ இப்ப நான் வந்து இந்த டயக்ராம் கீழே வந்து மென்ஷன் பண்ணிருக்கேன் பாங்க. சோ இந்த டயக்ராம்ல வந்து எல்லோ கலர்ல வந்து ஒரு பீன் ஷேப்ல இல்லைன்னா ரெண்டு பேர் ஆஃப் கிட்னி மாதிரி இருக்குல்ல. சோ இததான் வந்து நம்ம காட் செல்லுன்னு சொல்லுவோம். ஓகே, சோ இப்படி இருக்கும் பாருங்க, இததான் வந்து நம்ம காட் செல்னு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னன்னா ஸ்டொமேட்டல் போர். ஸ்டொமேட்டல் போர்னா என்ன ஆகும்னா இந்த காட் செல்லுக்கு நடுவுல இங்க ஒரு ஓட்டை மாதிரி இருக்குல்ல. சோ அந்த மாதிரி உள்ள ஓட்டையதான் வந்து ஸ்டொமேட்டல் போர்னு சொல்லுவோம். போர்னாலே ஓட்டைதான். சோ ஸ்டொமேட்டல் போர்னா ஸ்டொமேட்டால உள்ள அந்த ஓட்டையதான் ஸ்டொமேட்டல் போர்னு சொல்லுவோம். ஓகே, சோ இந்த டயக்ராம்ல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காட் செல்னா ஸ்டொமேட்டல் போர்னா நான் நெக்ஸ்ட் இது எல்லாத்துடைய ஃபங்க்ஷன் பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம காட் செல்லோட ஃபங்க்ஷன் பண்ணலாம். சோ காட் செல்லோட ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் என்னன்னா அதோட நேம்ல மென்ஷன் பண்ண மாதிரி அது கார்டிங் பண்ணும். சோ காட்ஸ்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், ப்ரொடெக்ட் பண்றது தானே காட்ஸ் சொல்லுவோம். சோ அந்த மாதிரி வந்து இந்த ஸ்டொமேட்டல் போரை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் இந்த காட் செல்ஸ் இருக்கு. ஓகே, சோ ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து வாட்டர் ஸ்டோரேஜ். சோ இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம ஒரு பிளான்ட் எடுத்துக்கலாமே. சோ அந்த பிளான்ட்ல வந்து அதோட வாட்டர் லெவல் ரொம்ப அதிகமா இருக்கு. சோ இப்ப அந்த பிளான்ட் என்ன பண்ணும்னா இந்த வாட்டரை ரிலீஸ் பண்ணணும்னு பார்க்கும். சோ அப்பதான் வந்து நம்ம காட் செல் வரும். இந்த காட் செல் என்ன பண்ணும்னா அந்த பிளான்ட்ஸ்ல உள்ள எக்ஸ்ட்ரா வாட்டர்லாம் இது ஸ்டோர் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா வந்து இந்த ஸ்டோர் பண்ண வாட்டரை வந்து எப்ப சரியான டைம் வருதோ அப்ப வந்து இது ரிலீஸ் பண்ணும். சோ அதுதான் வந்து வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ. சோ இதான் வந்து காட்ஸலோட செகண்ட் வேலை. சோ இப்ப அதோட என்னென்ன வேலைங்கிற ரெண்டு வேலையும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா வந்து ஒன்னு ப்ரொடெக்ஷனுக்கு, கார்டிங்குக்கு, நெக்ஸ்ட் என்னன்னா வந்து வாட்டர் ஸ்டோரேஜ். சோ இதுதான் காட்ஸலோட ரெண்டு வேலை. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டொமேட்டல் போருக்கு வரலாம். ஸ்டொமேட்டல் போருக்கும் வந்து இது வந்து காட்ஸல் மாதிரியே ரெண்டு வேலை இருக்கும். அதாவது அது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னா கேசியஸ் எக்ஸ்சேஞ்ச். கேசியஸ் எக்ஸ்சேஞ்ச்னா என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன் போட்டோசிந்தசிஸ்க்கு கார்பன் டை ஆக்சைடு தேவைன்னு. அதுக்கப்புறம் போட்டோசிந்தசிஸ் முடிஞ்சோன்னா ஆக்சிஜன் ரிலீஸ் ஆகணும். சோ நீங்க இங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த ஸ்டொமேட்டல் போர் மூலியமா தான், அதாவது இந்த ஓட்டம் மூலியமா தான் வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து அவுட்டர் என்விரான்மெண்ட்ல இருந்து பிளான்ட்டுக்குள்ள போகும். அதே மாதிரி ஆக்சிஜனும் பிளான்ட்டுக்குள்ள இருந்து வந்து அவுட்டர் என்விரான்மெண்ட்டுக்கு வெளியில வரும். சோ இந்த மாதிரி வந்து அவுட்டர் என்விரான்மெண்ட்ல இருந்து பிளான்ட்ஸ்குள்ள வர்றது, பிளான்ட்ஸ்ல இருந்து வந்து அவுட்டர் என்விரான்மெண்ட்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆகுதுல. சோ இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேசஸ் தான் வந்து நம்ம கேசஸ் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவோம். ஓகே,
சோ நெக்ஸ்ட் செகண்ட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து டிரான்ஸ்பிரேஷன். சோ டிரான்ஸ்பிரேஷன் என்ன நம்ம வந்து கிளாஸ் 8th கிளாஸ் 9thலயே வந்து படிச்சிருப்போம். டிரான்ஸ்பிரேஷன் என்னன்னா வந்து இந்த பிளான்ட்ஸ்ல உள்ள எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்து இந்த ஸ்டொமேட்டா மூலமா, அதாவது இந்த ஸ்டொமேட்டல் போர் இருக்குல்ல, இந்த ஓட்ட வழியா வந்து வாட்டர் வேப்பர்ங்கிற ஃபார்ம்ல வந்து ரிலீஸ் ஆகுற ப்ராசஸ் தான் நம்ம டிரான்ஸ்பிரேஷன் சொல்லுவோம். சோ அதாவது இங்க என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா வந்து இந்த காட் செல் வந்து அந்த வாட்டரை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குல்ல, சோ அந்த வாட்டரை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கும் போது கரெக்டான டைம்ல ரிலீஸ் பண்ணுங்க அந்த வாட்டர். சோ அப்படி ரிலீஸ் பண்ணும் போது இந்த ஸ்டொமேட்டல் போர் மூலமா தான் வந்து அது வெளியில வரும். சோ இததான் வந்து நம்ம அதுவும் எப்படி வெளில வரும்னா வாட்டர் வேப்பர்ங்கிற ஃபார்ம் கேசியஸ் ஸ்டேட்ல வரும். சோ இததான் வந்து நம்ம வந்து டிரான்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஓகே, சோ இப்ப வந்து உங்களுக்கு காட் செல்லோட வேலை என்ன, அதுக்கப்புறம் ஸ்டொமேட்டல் போரோட வேலை என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கிளாஸ் 10th என்னென்ன மெயினான கொஸ்டின்ஸ் எல்லாம் வருங்கிறது பாக்கலாம். சோ இந்த கிளாஸ் 10th பொறுத்த வரைக்கும் வேற என்ன ஸ்டொமேட்டா பத்தி வரும் கேட்பாங்க கேட்டீங்கன்னா வந்து ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் ஆஃப் ஸ்டொமேட்டா. சோ இது எப்பப்பெல்லாம் ஸ்டொமேட்டா ஓப்பன் ஆகும், எப்பப்பெல்லாம் ஸ்டொமேட்டா க்ளோஸ் ஆகும் கேட்டீங்கன்னா வந்து இப்ப நான் சொன்னால காட் செல் வந்து வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். சோ இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது என்னன்னா இந்த காட் செல் வந்து ஸ்வெல் ஆயிருக்கும். ஸ்வெல்னா உப்பி இருக்கும். சோ இப்ப உப்பி இருக்கும் போது என்னன்னா வந்து இந்த காட் செல் வந்து இந்த ஸ்டொமேட்டல் போருக்கு ஒரு ஓட்டை இருக்கும். அதாவது இப்படி உப்பி இருக்கும் போது ஸ்டொமேட்டல் போர் வந்து தானாவே ஓப்பன் ஆயிருக்கும். சோ இந்த டயக்ராம் பார்த்தாலே உங்களுக்கு புரியும், ஸ்டொமேட்டல் போர் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். சோ இதுதான் வந்து ஓப்பனிங் ஆஃப் ஸ்டொமேட்டான்னு சொல்லுவாங்க. ஸ்டொமேட்டல் போர் ஓப்பன் ஆயிருக்குல. நெக்ஸ்ட் என்னன்னா க்ளோசிங் ஆஃப் ஸ்டொமேட்டா. க்ளோசிங் ஆஃப் ஸ்டொமேட்டானா என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த டிரான்ஸ்பிரேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது இந்த காட் செல்ல உள்ள வாட்டர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த காட் செல்ல ஸ்வெல்ல இருந்து வந்து ஸ்ரிங்க் ஆயிரும், அதாவது சுருங்கிக்கும். இப்படி சுருங்கும் போது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காவே அந்த ஸ்டொமேட்டல் போரும் வந்து க்ளோஸ் ஆயிக்கும். இதுதான் வந்து நம்ம க்ளோசிங் ஆஃப் ஸ்டொமேட்டான்னு சொல்லுவோம். ஓகே, இப்ப வந்து ஓப்பனிங் ஆஃப் ஸ்டொமேட்டானா க்ளோசிங் ஆஃப் ஸ்டொமேட்டானா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கடைசியா ஸ்டொமேட்டாவை பத்தி நம்ம என்ன கவனிக்க வேண்டியதுன்னா வந்து நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொன்னல லோவர் எபிடமிஸ் அப்பர் எபிடமிஸ். சோ நீங்க அதை நல்லா பாத்தீங்கன்னா வந்து அப்பர் எபிடமிஸ்ல வந்து உங்களுக்கு ஸ்டொமேட்டோட கவுண்ட் கம்மியா இருக்கும், பட் லோவர் எபிடமிஸ்ல ஸ்டொமேட்டோட கவுண்ட் அதிகமா இருக்கும். சோ இது ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா வந்து நீங்க பேசிக்கா எல்லா லீவ்ஸ் பாத்தீங்கன்னா அப்பர் எபிடமிஸ், அதாவது டாப் ஆஃப் தி லீஃப் வந்து சன்லைட்டுக்கு டைரக்டா இருக்கும். சோ இப்படி சன்லைட்டுக்கு டைரக்டா இருக்கும் போது என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா ஈஸியா வந்து அந்த காட் செல்ல உள்ள வாட்டர்லாம் வந்து எவாப்ரேட் ஆயிரும். சோ இந்த மாதிரி எவாப்ரேட் ஆகும் போது என்னன்னா இந்த பிளான்ட்ஸுக்கு வந்து வாட்டர் லாஸ் ஆகி அது செத்து கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த மாதிரி தடுக்கணுக்காக தான் வந்து நேச்சரே வந்து அந்த ஸ்டொமேட்டோட லெவலை, அதாவது ஸ்டொமேட்டோட நம்பரை வந்து லோவர் எபிடமிஸ்ல அதிகமா வச்சிருக்கு. சோ லோவர் எபிடமிஸ்ல வந்து சன்லைட் அவ்வளவா வராது, அதனால வந்து குறிப்பிட்ட அளவுக்கு ஆஃப் வாட்டர் மட்டும் வந்து லூஸ் ஆகும். அதனால பிளான்ட்ஸும் வந்து சாவுறதுல இருந்து தவிர்க்கும். சோ இதுதான் வந்து இந்த ஸ்டொமேட்டோ ஏன் வந்து அப்பர் எபிடமிஸ்ல கம்மியா இருக்கு, லோவர் எபிடமிஸ்ல அதிகமா இருக்குங்கிறதுக்கான காரணம். ஓகே, சோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸும் இது போல பல வேல்யூபிளான இந்த மாதிரி ஸ்டொமேட்டோ பத்தின விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்து இது போல பல வீடியோ வரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸ், இது மட்டும் இல்ல சோ பயாலஜி மட்டும் இல்ல கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் அந்த மாதிரி சயின்ஸ்ல போடுற எல்லா வீடியோ வந்து உங்க போனுக்கு கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ். சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பை.